ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விக்னேஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன கூண்டில் 6 லவ் பேர்ட்ஸ் இருக்குது. இந்த கூண்டு இதுக்கு பத்தவே இல்லை. இங்கேருந்தால் நான் லவ் பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இங்கே 6 தான் இருந்துச்சு, நான் 2 வாங்கிட்டு வந்தேன். ஊருக்கு ஒரு அவசரத்தில் அங்கே விட்டால் எனக்கு எலி தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்லிவிட்டு நானும் லவ் பேர்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ஊனில் தான் முன்னாடி இருந்துச்சு என்னோடய லவ் பேர்டும். இப்போ இங்கே தான் இருக்குது. அது ஃப்ரீடமே இல்லை. பாருங்கள், இந்த கூண்டில் இதுக்கு ஃப்ரீடம் இல்லாததுனால சிக்ஸ் வைக்கவும் இடமில்லை. நான் முன்னாடி போட்ட வீடியோவில் என்னோடய கூண்டை நான் காமிச்சிருப்பேன். அந்த கூண்டோட சைஸுக்கும் இந்த கூண்டோட சைஸுக்கும், அந்த கூண்ட்லேயே நான் 2 லவ் பேர்ட்ஸ் தான் வளர்த்தலாம்னு சொன்னேன். ஆனால் இங்கே 6 இருக்குது பாருங்கள். இந்த கூண்டோட ரேட்டுங்கிறது 350 ரூபா தான். நான் பண்ண கூண்டோட ரேட்டு 300 ரூபான்னு தான் நான் சொல்லியிருந்தேன். பாருங்கள் தினை வச்சுருக்காங்க. தண்ணி இதில் அவ்வளோதான் வைக்க முடியும். இந்த 6 லவ் பேர்ட்ஸ் வச்சுக்கிட்டு ஊருக்கு வர அவசரம் இருக்கிறதுனால இங்கே ஒரு வீடியோ போட்டுடலாம்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இதில் என்னோடய லவ் பேர்ட்ஸ் இங்கே கீழே 2 உட்காந்துட்டு இருக்குது. இதுதான் பாருங்கள், பேராகவே இருக்குது. இது 2 ஒரு பேரு. இந்த ப்ளூவும் வயலட்டும் ஒரு பேரு. அப்புறம் இதுவும் ஒரு பேரு. ஓகேவா? பாருங்கள், இது இவங்க ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணுறதுனால எவ்வளோ டஸ்ட்டு பாருங்கள். ஏற்கனவே என்னோடய லவ் பேர்டுக்கு ஒன்று காலில் அடிபட்டுருக்குது. அதனால் நாங்களே மஞ்சத்தூள் வச்சு தான் சரி பண்ணோம். பாருங்கள், லைட்டாக கால் கட்டாக இருக்குது. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு இருக்குது. என்னோட மேலுக்கு தான் காலில் அடிபட்டுருக்குது. ஓகேவா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் வாங்கிட்டு வந்தது சின்ன லவ் பேர்டு தான்னு. இது மட்டும்தான் அப்பா லவ் பேர்டு, மற்ற எல்லாமே குட்டி தான். அப்புறம் அம்மா லவ் பேர்டு இறந்துருச்சு. 1 மந்த்துக்கு முன்னே தான் இறந்தது. ஓகே, இங்கே ஒரு வீடியோ போடணுன்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன், போட்டேன். பாருங்கள்.